சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் நைட்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிருச்சுப்பா. நம்ம சொன்னதுலேயே பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுக்கிட்டே இருக்காங்கப்பா. வீடியோ சத்தியமாக எடிட் பண்ண முடியல. ஏன்னா எடிட் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி அடுத்த மாவட்டம் லீவ் விட்றாங்க. திரும்பி டெலிட் பண்ணிட்டு அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ ஓகேப்பா, அந்த லீவ் விட்ட மாவட்டம் என்ன அப்படின்னு பார்த்தலாம். அது இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களுக்கு லீவ் வரப்போகுதுன்னு பார்த்தலாம். ஓகேவா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் மீடியா 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிங்க. வாட்ஸ்அப் சேனல் தான் அப்டேட்லாம் உங்களுக்கு டக்குன்னு கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் பாருங்க, இதான் அந்த வாட்ஸ்அப் சேனல். ஓகேங்களா, ஓகேப்பா. இப்போதைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஃபிளாஷ் நியூஸாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஃபிளாஷ் நியூஸாக பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க. ஓகேவா, பள்ளிகள் மட்டும் நினைக்கிறேன். ஸோ சேலம் மாவட்டத்தில் அண்டு கள்ளக்குறிச்சி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு 2 லீவ் விட்டாங்க. அண்டு தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு லீவ் விட்டாங்க. அடுத்தபடியாக திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், வேலூர் மற்றும் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களுக்கும் பள்ளிகளுக்கு எல்லாத்துக்கும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. ஓகேங்களா, ஸோ டோட்டலாக ஐ திங்க் 10 மாவட்டங்கள் ஆச்சு, 10-15 மாவட்டங்கள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் 5 மாவட்டங்கள் வரப்போகுது. டோட்டலாக 15 மாவட்டங்கள் ஆக போகுதுப்பா. ஸோ நான் சொன்னது போலவே 15 மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது நைட்டுக்குள்ளேயே. ஏன்னா நாளைக்கு மார்னிங் எந்தெந்த மாவட்டங்கள் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ ஏகப்பட்ட மழையானது இருக்குது. இத்தனை மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆடி விட்டாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ஓகேவா, நான் ஏதோ ஒரு மாவட்டம் மிஸ் பண்ணிட்டேன்னா கமெண்ட் பண்ணுங்க கீழே. ஓகேவா, இது இல்லாமல் திருவாரூர் மாவட்டம் என்ன ப்ரோ ஆச்சு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வேறு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த கமெண்ட் வீடியோ போட்டு 2 நிமிஷத்துலேயே அந்த கமெண்ட்டுக்கே 11 லைக். அத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, வெயிட் பண்ணுறீங்க. சேலம் மாவட்டத்துக்கு அதே மாதிரி தான் வெயிட் பண்ணீங்க. சேலம் மாவட்டத்துக்கு லீவ் விட்டாங்க. அது இல்லாமல் சென்னை மாவட்டம் என்ன ப்ரோ ஆச்சு, சென்னை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் என்ன ப்ரோ ஆச்சு, லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரலன்னு கேட்டிங்கன்னா கூடிய விரைவில் வரப்போகுதுப்பா. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இது போன்ற மாவட்டங்கள் முக்கியமான மாவட்டங்கள். இந்த மாவட்டம்லாம் லீவ் வராமல் நம்ம எதிர்பார்க்காத மாவட்டங்கள்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வருதுப்பா. ஸோ அதான் இங்கே என்னன்னு தெரியல. எனக்கே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, த்ரில்லிங்காக இருக்குது. அண்ட் எனக்கே கொஞ்சம் இதாக இருக்குது, எப்படி சொல்கிறது, ஷாக்காக இருக்குது. பெரம்பலூர் மாவட்டம், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இது போன்ற மாவட்டங்கள்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. ஸோ அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ கனமழை பெய்கிற மாவட்டம்லாம் வர கிடையாது. நம்ம எதிர்பார்க்காத மாவட்டம்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அவ்வளோக்கெல்லாம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். பட் அங்கேயே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. சேலம் மாவட்டத்தில் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. ஸோ நாளைக்கு நிலவரம் எப்படின்னு தெரியல. இத்தனை மாவட்டம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. நாளைக்கு காலையில் மழை பெய்யலாம், எல்லாத்துக்கும் பல்பாக போயிடும். இப்படி பல்பாக போச்சு என்ன தான் பண்ணுவாங்க அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாயிட்டு இனிமேல் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு இப்போ நாளைக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விடுறாங்களா, நாளைக்கு காலையில் மழையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை விடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் போன டைம் பண்ணாங்க. சேலம் மாவட்டத்துக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. டைம் கடைசியாக சேலம் மாவட்டம் எப்போ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா போன மாதம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அக்டோபர் மாதம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு லீவ் விட்டாங்க. பட் லீவ் அன்னைக்கு பார்த்தா மழையை ஒரு சொட்டு கூட பெய்யல. வெயில் பார்த்தீங்கன்னா அப்படி அடிச்சிட்டு இருந்துச்சு, பல்ல அடிச்சிட்டு இருந்துச்சு. பட் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே போல் சேலத்துக்கு முன்கூட்டியே லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நிலவரன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் நான் சொன்ன போல இதுக்கப்புறம் நான் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன தெரியுமா, அந்த மாவட்டங்களுக்கும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் அண்டு பார்த்தீங்கன்னா மதுரை வராது. ஸோ வேறு என்ன மாவட்டங்கள், தென்காசி, தேனி, கரூர், தருமபுரி இது போன்ற மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு, ராமநாதபுரம் இது போன்ற மாவட்டங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் சற்று நேரத்தில் வர அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டே டியூன்டு, நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் முக்கியமாக ஜாயின் பண்ணிங்கப்பா. அது ஆல்ரெடி 15,000 பேர் இருக்காங்க. ஸோ இப்போ கூட நான் பேஜை கூட விசிபிள் பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் அந்த பேஜ், 15,000 பேர் இருக்காங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அப்பப்போ அப்டேட், ரெயின் அப்டேட்ஸ் வர உங்களுக்கு துல்லியமாக உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். ஓகேவா, ஓகே மைடியா செல்ல குட்டீஸ், தட்ஸ் இட் நினைக்கிறேன். ஸோ ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மற்றும் நீ இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதுன்னு சொல்லி அந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஓகே செல்ல குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.